ஐஸ்லாண்டுக்கு போகும்போது கண்டிப்பா ஐஸ் கொண்டு போங்க. நான் இப்படி சொன்னா ரீல ஸ்க்ரால் பண்ணிடுவாங்கன்னு தெரியும். நான் சொல்றதுல எடுத்துட்டு போங்க. -டிகிரில இருக்கிற ஐஸ், ஹை ஃபாரன்ஹீட்ல இருக்கிற ஹீட், இது ரெண்டையுமே அட்டர் டைம்ல ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா ஐஸ்லாண்டுக்கு நான் சொல்றதெல்லாம் கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் ட்ரெஸ்ஸிங், தெர்மல்ஸ், அதுக்கு மேல ஒரு ஷர்ட், அதுக்கப்புறம் ஒரு விண்ட் அண்ட் வாட்டர் ப்ரூஃப் ஜாக்கெட்ஸ், இதெல்லாம் கண்டிப்பா எடுத்துக்கணும். ப்ளூ லகூன்ல போய் நீங்க ஸ்விம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்விம் ஸ்டிச்சை மறக்காம எடுத்துக்கோங்க. அங்க ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். ஐஸ்லாண்ட் ஹை ஆல்டிடியூட்ல இருக்கனால கோல்ட் அண்ட் ட்ரையா இருக்கும். மறக்காம லிப் பாம் மாய்ஸ்சரைசர் எடுத்துக்கோங்க. உங்களோட பாடி டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்றதுக்கு பாடி வார்மரை எடுத்துக்கோங்க. ப்ராப்பர் கிரிப் இருக்க மாதிரி பூட்ஸை கொண்டு போங்க. மீதி இருக்க எசென்ஷியலான பவர் பேங்க், தெர்மல் ஃபிளாஸ்க், கோப்ரோ, கேமரா இதெல்லாம் கண்டிப்பா எடுத்துக்கோங்க. இவ்வளவு சொல்றோம்னா ஐஸ்லாண்டுக்கு எப்படி பேக்கேஜ் போட்டிருப்போம். எல்லாரும் போற இடத்துக்கு போகாம நீங்களும் ஐஸ்லாண்ட் போயிட்டு வாங்க. கம்மி காசுல எஸ்கேப் பிளானோட.